முட்டை குழம்பு வைக்க போகிறோம். முட்டை குழம்புலேயே உடச்சி ஊற்றி நல்லாயிருக்கும் குழம்பு. முட்டை குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, 2 தக்காளி, கருவேப்பிலை, முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ புளி கரைச்சி வச்சுட்டு புளியோடு சேர்த்து தக்காளியும் கரைச்சிட்டு தாளிக்கும் போது முட்டை குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முட்டை குழம்புக்கு தேவையான புளி, மஞ்சத்தூள், தக்காளி, மிளகாய், மல்லி கலந்த தூள் கரைச்சி தேவையானது கரைச்சி வச்சுட்டோம். இப்போ தாளிக்க போகிறோம். கடாயை வச்சுட்டோம். முட்டை குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சிட்ருக்கு. இப்போது வெந்தயம் போட போகிறோம். வெந்தயம் நல்லா செவந்தோடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு புளியும் தக்காளி, மஞ்சத்தூள் கரைச்சி வச்சுருக்க மஞ்சத்தூள், தக்காளி, புளி, மிளகாத்தூள் அதை இதில் ஊற்றிட போகிறோம். வெந்தயம் செவந்துக்கிட்டு இருக்கு. அதில் செவந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம் செவந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, நல்லா வதக்க போகிறோம். வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா நல்லா மீடியமான கலர் ரொம்பவும் செவக்காமல் கலர் வரும். பச்சை மிளகா போட்டால் நல்லா வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போது புளி கரைசலை ஊற்ற போகிறோம். கரைச்சி வச்சுருக்கிற புளி, மிளகாத்தூள் கரைசலை ஊற்றிட்டோம். நல்லா கொதித்த உடனே முட்டையை உடச்சி ஊற்றி இறக்கணும். நான் இப்போது காமிக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றும் போது முட்டை குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ அதில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தான வெந்துடுவாங்க. வெந்துட்ட பிறகு இறக்கலாம் வேண்டியதான். அப்படியே அந்த இடத்துல அப்படியே உடனே கலக்கக்கூடாது. அப்படியே முட்டையாகவே இருக்கும். எடுத்து வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம், குழம்பு ஊற்றிக்கலாம், ரெண்டுமே சாப்பிட்லாம். முட்டை குழம்பு வச்சாச்சு. முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை நம்ம உடச்சி ஊற்றின முட்டையெல்லாம் வெந்துடுச்சு. இறக்கிடலாம். முட்டையை இறக்கிடலாம். குழம்பை இறக்கிடலாம். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி செஞ்சு பாருங்கள். இப்போ முட்டை குழம்பை பவுலில் மாற்றிட்டோம்.